இன்னைக்கு வந்து நம்ம Ryzen 5 7600X processor and RTX 4060 Ti வச்சு ஒரு கேமிங் PC பில்ட் பண்ண போறோம். இந்த PC பாத்தீங்கன்னா நம்ம கம்ப்ளீட் கிட்டோட கொடுத்திருக்கோம். along with the steering wheel and shifter. ஏன்னா அவங்க வந்து ரேசிங் சிமுலேட்டர் கேம்ஸ்ல கூட ஆடணும்னு சொல்லியிருந்தாங்க. and also 240Hz gaming monitor. So மத்த பார்ட்ஸ்ல என்னெல்லாம் யூஸ் பண்ணிருக்கோம், எதுக்கு யூஸ் பண்ணிருக்கோம் சொல்லி பில்ட் அப் பாப்போம் வாங்க. ப்ராசஸர் பார்த்தீங்கன்னா Ryzen 5 7600X இந்த ப்ராசஸர் போயிருக்கான். ஸோ என்னடா திடீர்னு வந்து Ryzen ப்ராசஸர் யூஸ் பண்ணி பில்ட் பண்ணுறேன்னு பார்க்காதீங்க. இந்த ப்ராசஸர் பார்த்தீங்கன்னா வந்து இட்ஸ் வெரி குட் ஃபார் கேமிங். ஸோ இந்த பிசி நம்ம பில்ட் பண்ணுறது வந்து கேமிங்காக. ஸோ ப்ரொடக்டிவிட்டிக்கு பார்த்தீங்கன்னா இட் யூசஸ் மல்டிபிள் நம்பர் ஆஃப் கோர்ஸ் அண்ட் த்ரெட்ஸ். ஸோ அதுக்கு தான் வந்து நம்ம மோஸ்ட்டாக இன்டெல் போவோம். பட் கேமிங் வந்து இட் யூசஸ் சிங்கிள் கோர் பர்ஃபார்மன்ஸ் விச் இஸ் வெரி குட் இன் Ryzen. ஸோ இது பார்த்தீங்கன்னா பீக் பர்ஃபார்மன்ஸ் அட் 5.3 GHz மேக்ஸ் பூஸ்ட் கிளாக் இருக்கு. ஸோ தட் இஸ் வை வி வென்ட் ஃபார் திஸ் அண்ட் த கஸ்டமர் ஆல்சோ வாண்டட் திஸ். ஸோ விச் இஸ் ஒன் ஆஃப் த ரீசன். அண்ட் மதர்போர்ட் பார்த்தீங்கன்னா அந்த MSIலேருந்து Pro B650S Wi-Fi என்ற மதர்போர்ட் யூஸ் பண்ணியிருக்கோம். இது ரொம்ப ஸ்டாண்டர்டான மதர்போர்ட். ஃபார் எனிபடி ஹூஸ் லுக்கிங் ஃபார் அ குட் AM5 மதர்போர்ட் அண்டர் 15,000 ஐ வுட் டெஃபினெட்லி ரெக்கமெண்ட் திஸ். ஏன்னா Wi-Fi இருக்கு அண்ட் இட் ஹஸ் மல்டிபிள் நம்பர் ஆஃப் ஃபீச்சர்ஸ் விச் ஃபுல் ATX சைஸ் மதர்போர்ட்னால வந்து உங்களுக்கு எல்லா ஃபீச்சரும் அதுலேயே வந்துடும். ஸ்டோரேஜுக்கு பார்த்தீங்கன்னா XPG S70 பிளேட் NVMe யூஸ் பண்ணியிருக்கோம். நம்ம ரொம்பவே ஸ்டாண்டர்டாக யூஸ் பண்ணுற NVMe இது. ஏன்னா இதோட ரீட் ரைட் ஸ்பீட் பார்த்தீங்கன்னா இட்ஸ் அரௌண்ட் 7000 MB/s which is like very good, like literally வந்து one of the best SSDs in the market available today. RAM பார்த்தீங்கன்னா அந்த XPG LANCER RGB RAM இருக்கும். ஏன் இந்த RAM இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா it supports AMD Expo out of the box which is actually a memory overclocking setting. ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து இன்டெல்ல வந்து XMP அப்படின்னு சொல்லுவாங்க, AMDல வந்து எக்ஸ்போன்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் வந்து கொஞ்சம் ஒரு டைப் ஆஃப் கம்பேட்டபிலிட்டி இஷ்யூ இருக்குது. ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா AM5 இஸ் லைக் அ வெரி நியூ சாக்கெட் தட் இஸ் லான்ச். ஸோ அதனால் வந்து எல்லா டைப் ஆஃப் ரேம்ஸும் வந்து கம்ப்ளீட்டாக கம்பேட்டபிள் இல்லை. ஸோ அதனால் இதுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக செய்கிற ரேம்ஸ் வந்து போட்டோம்னா வில் நாட் ஹேவ் மச் இஷ்யூஸ் இன் த ஃபியூச்சர் விச் இஸ் வை வி ஹவ் கான் ஃபார் திஸ். கூலர் பார்த்தீங்கன்னா அந்த கூலர் மாஸ்டர்லேருந்து ML360 இந்த லிக்விட் கூலர் யூஸ் பண்ணியிருக்கோம். என்னடா சம்மந்தமே இல்லாமல் வந்து ஒரு பேசிக் என்ட்ரி லெவல், பேசிக்னு சொல்ல மாட்டேன், ஒரு என்ட்ரி லெவல் Ryzen 7000 சீரிஸ் ப்ராசஸருக்கு வந்து எதுக்கு லிக்விட் கூலர் யூஸ் பண்ணுறோம், அதுவும் 360mm அப்படின்னு சொல்லி நீங்கள் வச்சுப்பீங்க. நம்ம வந்து ஒரு நல்ல கேபினெட் யூஸ் பண்ணியிருக்கோம். நல்ல ஒரு ஃபிஷ் டேங்க் லுக் கேபினெட் வந்து போயிருக்கோம். அதோட ஓவரால் ஏஸ்தெட்டிக் லுக் வந்து மேட்ச் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டமர் வந்து விரும்பியிருந்தாங்க. நாங்களும் வந்து அதை சஜஸ்ட் பண்ணியிருந்தோம். அதனால இந்த லிக்விட் கூலர் போட்டிருக்கோம். அப்பார்ட் ஃப்ரம் தட் தேர்ஸ் நோ அதர் ரீசன். சிங்கிள் டவர் ஏர் கூலர் ஷுட் பி மோர் தென் எனஃப் ஃபார் 7600X, பட் just to match the overall aesthetic and for a good performance we just went for this liquid cooler and it's very good. Power supply பாத்தீங்கன்னா வந்து 750 watts from Deepcool PM750D அப்படின்னு சொல்லிட்டு பவர் சப்ளை இருக்கும். இட்ஸ் லைக் a non modular power supply. ஒரு modular power supply ஆக்சுவலா நாங்க போயிருக்கலாம். ஏன்னா வந்து இந்த கேபினெட்ல வந்து அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு கேபிளிங் சப்போர்ட்லாம் இருக்காது from the bottom. So modular power supply போயிருந்தா இன்னும் ஈஸியா கேபிள் மேனேஜ்மெண்ட் பண்ணிருக்கலாம். But yes, 750 watt gold rated is like what I would suggest for this build and we went for that, which is like very good. And for the most important component of any PC build that's done for gaming is the graphic card. So graphic card பாத்தீங்கன்னா அந்த RTX 4060 Ti 8GB edition போட்டிருக்கோம். So gaming-கா 8GB edition தான் ப்ரிஃபர் பண்ணியிருந்தாங்க. The customer wanted a build with an RTX 4060 Ti and Ryzen 7600X and மற்ற பார்ட் எல்லாமே பாத்தீங்கன்னா வந்து நம்மளும் அந்த கஸ்டமர் கொஞ்சம் டிசைட் பண்ணி ஏஸ்தெட்டிக்காவும் இருக்கணும் and for performance-உம் வந்து டிசைட் பண்ணி எல்லாமே முடிவு எடுத்துருக்கோம் and it's come out pretty good. So holding all the components together, like literally வந்து this is going to be the look of the PC build அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா it's the cabinet. So cabinet is the anti-sports crystal X4 in the cabinet. It's like the latest cabinet that's launched in 2024 and it's like looking pretty good. So correctana size and a fish tank look and it comes with like 3 fans da. So front la 2 and back la 1 and it does the job. ஏன்னா வந்து overall what all things the cabinet should have எல்லாமே இருக்கு along with the type C connector in the front. So we've loved this cabinet and the color theme நம்ம சூஸ் பண்ணியிருந்தது currently it's like very good. ஒரு turquoise green but ஆனா உங்களுக்கு வந்து அது தெரியுறது வந்து ஒரு மாதிரி ஒரு bluish-ஆவும் தெரியும் because the RGB that we show in the camera is not anywhere close to what we see in real life. ஏன்னா அவ்வளோ நல்லா இருக்கு ரியல்ல. The overall theme of the build பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது நல்லாவே வந்திருக்கு. ஏன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா வந்து ஒரு ஸ்கெப்டிக்கலாகவே இருந்தோம் பிகாஸ் ஆஃப் தி கேபினெட். ஏன்னா இது யூஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் பில்ட் இது and ரொம்ப லேட்டஸ்ட்டாக லான்ச் ஆன கேபினெட் and இது என்ன டைப் ஆஃப் லிக்விட் கூலர் போடலாம் அண்ட் ஓவரால் ஏஸ்தெட்டிக்காக மேட்ச் ஆகுமா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பயத்துலேயே இருந்தோம். பட் ஆனால் செம்மையாக வந்திருக்கு. ஸோ ஒரு PC பில்ட் பண்ணுறது வந்து இட்ஸ் ஜஸ்ட் நாட் அபவுட் மேட்சிங் ஒன் AM5 ப்ராசஸர் ஒரு AM5 மதர்போர்ட் அண்ட் RAM அப்படி இது மட்டும் கிடையாது. there's lot of other things also that goes into the process. ஏன்னா வந்து நாங்கள் பண்ணுற ஒரு பில்டுமே பார்த்தீங்கன்னா வந்து இட்ஸ் ஆல் லைக் ட்ரைட் அண்ட் டெஸ்டட். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மதர்போர்டுக்கு இந்த ப்ராசஸ் போட்டால் எந்த அளவுக்கு எஃபிஷியண்டாக பர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். ஸோ we are all very performance oriented and also value for money வந்து நாங்கள் ஒன் ஆஃப் த வெரி எசென்ஷியல் ஃபேக்டராக வந்து பார்ப்போம். ஸோ PCs பில்ட் பண்ணுறோம் from 20,000 10 lakhs வரைக்கும். any budget you name it will be able to build it for you for gaming, VFX, AI, productivity and architecture. Surprisingly வந்து லாஸ்ட் ஒரு ஃபியூ மந்த்ஸாக வந்து நிறைய ப்ரொடக்டிவிட்டி பில்ட்ஸ் தான் வந்து பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு கேமிங் PC பில்ட் வந்து வீடியோ போடுறோம். ஸோ உங்களுக்கு ஏதாவது ரிக்வயர்மெண்ட் இருந்தால் DM பண்ணுங்க. will be very happy to help you out regarding your budget, purpose and எதெல்லாம் value for money அதுவும் நாங்கள் சஜஸ்ட் பண்ணுவோம். ஸோ தேங்க்யூ ஆல் ஃபார் வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Have a great day மக்களே. Bye bye.